4 நாட்களாக குறையாத வெள்ளம் காரணமாக கொள்ளிட கரையோரம் 1000 ஏக்கர் விளைநிலங்களில் பயிரிடப்பட்ட பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியிருப்பதால் இந்த ஆண்டு மகசூல் இழப்பை சந்தித்த விவசாயிகள் போதுமான உதவித்தொகை வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்டுள்ள 2 லட்சம் கன அடிக்கும் அதிகமான மழைநீர் மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றின் வழியே கடலில் கலந்து வருகிறது. இதன் காரணமாக சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்று படுகையில் அமைந்துள்ள முதலைமேடு திட்டு, நாதல் படுகை, வெள்ளை மணல், அனுமந்தபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. 1000 ஏக்கர் பரப்பளவில் சோளம், கம்பு, மரவள்ளி கிழங்கு, கத்தரி, வெண்டை, தக்காளி, மிளகாய் பயிர்கள் கடந்த 4 நாட்களாக தண்ணீரில் மூழ்கியுள்ளன. இதனால் செடிகளின் வேர் பகுதிகள் அழுக தொடங்கிவிட்டது. ஏக்கருக்கு 20,000 ரூபாய் வரை செலவு செய்து வளர்த்த பயிர்கள் முற்றிலும் வீணாகி விவசாயிகள் மகசூல் இழப்பை சந்தித்துள்ளனர். அரசு சார்பில் முழுமையான கணக்கெடுப்பு நடைபெறவில்லை. ஏற்கனவே கடந்த மாதம் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பிலிருந்து இன்னும் மீளாத நிலையில் தொடர் வெள்ளம் காரணமாக விவசாயம் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளதாக வேதனை தெரிவித்துள்ள விவசாயிகள் உடனடியாக அரசு சார்பில் உதவித்தொகை வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கொள்ளிட ஆற்றுல கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் காடிக்கு மேலே தண்ணி திறந்துருக்காங்க. அந்த தண்ணி திறந்ததுனால அந்த ஆத்தங்கரை, கொள்ளிட ஆத்தங்கரை பகுதி, அந்த ஓரமாக இருக்கிற கிராமம், நாதல்படுகை, முதலமேடு திட்டு, வெள்ளை மணல், இந்த ஊர்லாம் பார்த்தீங்கன்னா நெஞ்சு முட்டை தண்ணி வந்துருச்சு. வீட்டிலாம் யாருமே தங்க முடியல. எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி இங்கே தங்கியிருக்காங்க. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே மேக்ஸிமம் விவசாயத்தை மட்டும் நம்பியிருக்காங்க. இது வரைக்குமே இழப்பீடு யாருமே கொடுக்கல. இப்போ இந்த வெள்ளத்துலேயும் அது மாதிரி இந்த ஒரு மாதத்தில் திரும்ப மக்கள்லாம் கொஞ்சம் அடுத்த கட்டத்தை வரும்போது திரும்ப வெள்ளம் வந்துருச்சு. திரும்ப விவசாயம்லாம் பாதிக்க தான் பட்டிருக்கு. அதிகெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இழப்பீடு வருமா எனக்கு தெரியல. இங்கே இருக்கிற மக்கள்லாம் விவசாயம் மட்டும் நம்பி இருக்காங்க. சோளம், பருத்தி, கத்திரி, மிளகாய், கம்பு, கேரு, இது எல்லாம் வருஷாந்திரம் நாங்கள் சாப்பிட்டு செஞ்சுட்டு தான் இருப்போம். எங்களுக்கு அதை விட்டால் வேறு வழி கிடையாது. நாங்கள் அதை தான் செஞ்சு அதை கொண்டு தான் பிழைக்கணும். வருஷாந்திரம் இதை மாதிரியே தண்ணி வருது. இதே வந்து செஞ்சு தரேம்மா, இருங்க உங்களுக்கு செஞ்சுருவேன் அப்படிங்கிறாங்க. எந்த அரசாங்கமும் வந்து எதுவும் செஞ்ச பாடில்லை. இப்படியே வருஷாந்திரம் எங்களுக்கு தண்ணி வந்து மாசில் அழிஞ்சிடுது. எங்களுக்கு நிர்வாகம் செஞ்சு கொடுக்கணும். எல்லா உதவியும் செஞ்சு கொடுக்கணும்.